அடுத்து வந்துட்டு இது 3வது ரவுண்டா? ரெண்டு ரவுண்ட்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதனால 3வது ரவுண்ட் டைமர் ஸ்டார்ட் பண்றோம். இப்ப மிளகாய் யூஸ் பண்ணிக்கலாம். வர மிளகாய் டைமர் ஸ்டார்ட் ஆகல. பாத்தீங்களா? எனக்கு தும்மல் வரல. ஐயோ இந்த டப்பா திறந்தாலே எனக்கு தும்மல் வரும். நீ தம் கட்டுறேன்னு நினைக்கிறேன். பாருங்க டைம் முடிஞ்சிச்சு. தும்மல் வரலையா? பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த வரமிளகா வச்சு இந்த ஒன்னாவல அடுத்து என்டர் இந்த பாருங்க இப்ப நம்ம டர்மரிக் பவுடர் மஞ்சத்தூள் எடுக்க போறோம். கொஞ்சமாவே கோபி பாத்தீங்கன்னா ஆன் பண்ணு டைமர். பாத்தீங்களா ஒரு கணக்குல புளியுவேன். டைமர் ஆன் பண்ணிட்டான். ஆன் ஆயிடுச்சு. பொறையறதுப்பா. சாரி ஃப்ரெண்ட்ஸ் பொறையறிச்சா தும்முக்குள்ள ஏறுது பாத்துட்டு. இப்ப 4வது ரவுண்டு. எனக்கு தெரியல, எனக்கே அதிசயமா இருக்கு எனக்கு தும்மல் வராம இருக்கிறது. ஓகே இப்ப 4வது ரவுண்டு. இப்ப மிளகாவை உடைச்சு மூக்கு கிட்ட கொண்டு வரேன். நான் நல்லா பண்றனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற. என்ன பண்றது? இரு டைம் ஸ்டார்ட் பண்ணாத, நான் மிளகா எடுத்துக்கிறேன். அப்ப நீங்க எடுத்து கையில வைங்க. ரெடியா வைங்க. பாருங்க வேட்டைக்கு ரெடியா வர மாதிரி ரெடியா வரும். பாத்தீங்கன்னா அது மூக்குல காட்டிருக்கு. அதை ஓபன் பண்ணதுக்கே இவருக்கு இப்படி இருக்கு. ஓகே டைம் ஸ்டார்ட் பண்ண போறோம். சாரி டைமர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ தம் கட்டு நல்ல பாருங்க தம் கட்டவே இல்லை நான். நீங்க தான் சாட்சி. எப்படி பாத்தீங்களா இது பண்றான். நீ வரமா டைம் முடிஞ்சு போச்சு. கீழே வைங்க முத. நீ சீட்டிங் பண்ற. இதெல்லாம் ஏமாத்துற வேலைன்னு அப்பவே நான் சொன்னேன். எவனாவது கேட்டீங்களா? இவனுக்கு நம்ம வரமிளகா யூஸ் பண்ண போறோம். வேட்டையை ஆரம்பிக்கிறோம். அப்படியே டப்பாவோட தூக்கிட்டு போறோம். பாருங்க டைமர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டைமர் ரன் ஆகிட்டு இருக்கு. பாத்துக்கிட்டே இருங்க. அப்படியே தலையை உள்ள விட்டுறேன் பாருங்க. நீ பண்றதுலயே மண்டைக்குள்ளதான்ப்பா ஏறுது. பாத்தீங்களா மண்டைக்குள்ள ஏறலாம். ஏப்பா மண்டை எங்க இருக்கு? ஃபைனல் ரவுண்ட் வந்து நானாவே பண்ணிக்கிறேன். எனக்கு தும்மல் வரல, எனக்கு காட்டு மண்டைக்குள்ளதான் ஏறுது. இதான் கடைசி ரவுண்டு, 5வது ரவுண்டு. இப்ப நானே பண்ணிக்கிறேன். அவரு வந்து அவரே பண்ணிப்பாரு. எப்படா உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்தது? டைம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். 2 பேரும் நாங்களே சேர்ந்து பண்றோம். 2 பேரும் சேர்ந்து பண்றோம். யாருக்கு தும்மல் வந்துருப்பாங்க. வெற்றிகரமாக ஜெயித்து விட்டேன். வைக்கிறேன் பாருங்க வெட்டு. பாத்தீங்கன்னா டைம் முடிஞ்சு தாண்டி போயிட்டு இருக்கு. டைம் எல்லாம் தாண்டி போயிடுச்சு. இப்ப ஃபைனல் ரவுண்ட் முடிஞ்சிச்சு. 2 பேருமே தும்பிட்டோம். எதுவும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வீடியோ சேலஞ்ச் வீடியோ போடுறோன்றதுனால எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ போட்டிருக்கோம். இனிமே அடுத்தடுத்து போடுற வீடியோ இன்னும் நல்லா பெஸ்டா பண்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க. நான் ஜெடி அடிச்சிட்டேன். ரொம்ப நாள்ல 1 2 4 5 இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே. நீங்க கேட்டதுனாலதான் இந்த வீடியோ. அதனால கண்டிப்பா இது வீட்டுல யாரும் ட்ரை பண்ணாதீங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன்னு தான். ஓகே. வீடியோக்கு முன்னாடி எங்க வீட்டுல வந்துட்டு 2 கேமராமேன் நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த கேமராமேன் 2 பேரும் எப்படா நாங்க வீடியோ எடுத்து முடிப்போம், எப்படா அவங்க கிட்ட போனை கொடுப்போம், எடுத்துட்டு போய் எப்படா பொம்மை பாக்குறது அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவே சீக்கிரமா வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் நாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.